அனைவரின் சார்பாக ஐயாவை வருக வருக என்று வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் ஐயா. ஐயா வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ஐயா இன்னைக்கு சஞ்சய் ஸ்ரீவாஸ்தவா, ஹி ஹஸ் கம் ஆன் லைன் ஃபர்ஸ்ட். ஐ திங்க் ஹி ஹஸ் கம் ஃப்ரம் பிகனீர். ஓகே, இஸ் த ஹாட்டஸ்ட் பிளேஸ் மேபி நவ். ஐ எம் அன்மியூட்டிங் சஞ்சய், யூ கேன் டாக் டு ஐயா. Namaste, Aya. Vanakkam, Aya, vanakkam. So I have a question. Like, I understand that in our psychological states, we don't have to interfere to alter the psychological state. But when there is some unhappiness or sorrow, then there is a natural desire to interfere into it. And the teaching says that you should not interfere. So there is another conflict created by the teaching itself. Because there is a natural desire to interfere, to remove the sorrow or unhappiness, and the teaching says that you don't interfere. So that conflict is there. A new conflict gets created. So how do I resolve that? Are you able to follow Tamil, or do you want to speak in English? I cannot follow Tamil. We cannot follow Tamil. So here, in some moment, we may have sorrow or fear within ourselves as a psychological expression. But the expression may be related to the situation. The situation may be the reason for our sorrow, for our fear. Here, what is left here is to deal with the situation. But unfortunately, we try to separate ourselves psychologically. We want to be free from sorrow. We want to be free from fear. In this way, we have some anxiety to separate ourselves psychologically. Here comes our understanding. So our understanding, what our understanding says is that we have to give total freedom to the psychological expression. Or it may be natural. We have to take it as the natural one. Natural sequence, natural phenomena, whoever will be in the position, the same reaction will be there. So we have to accept wholeheartedly our emotions. It may be fear, it may be anger, it may be sorrow. We should not find fault with our emotions. We have to accept them, all them, as wholeheartedly, as a natural one. So this is our idea, this is our suggestion, how to deal with our psychological factors. But physically, we have to do what is needed according to the situation. So physical work is different, and the psychological aspect towards which we have to follow, we have to meet the psychological features, is different. So psychologically, we have to accept what is happening wholeheartedly. We should not find fault with anything. We take everything as natural, and we have to accept them wholeheartedly as a natural happening. So that is a way of approaching the problem. I understand that. We have to take it naturally, and we have to accept it. Hmm. But the non-acceptance is also a natural response. I mean, I understand that I should accept it, but there is a feeling of non-acceptance. That also comes as naturally. So the non-acceptance happens because if you think we have to be free from the bad emotions, we want to be, that is the natural response will be like this. Because we are not like, we do not like the unnecessary happenings. We want to be free from the unnecessary because it creates some suffering. So naturally, we want to be free from those kind of sufferings. It is a natural response. But at the same time, we have to understand. We have to understand that this response is not correct. If you respond like this, the problem will continue forever. So what you have to do to come away from the problem once for all, that we have to accept wholeheartedly. So our understanding says like this. If you give weight to the understanding will operate naturally and automatically. And how to accept it wholeheartedly?
So we have to make it fair, logically or psychologically. We have to give consent to the weight to the understanding, give weight to the concept of accepting everything as it is. So we have to give weight through your mind, through your knowledge, through your intellect. You have to appreciate the rightness and correctness of our understanding. Then only your appreciation will make it act on its own. Yeah, I understand it intellectually what you say, but the thing is that I try to give weight to this acceptance, and it's still that denial, that feeling of denial comes. And then there is another conflict, that why should I have this feeling of denial? So this is a kind of vicious circle. It continues like that. So you have to inquire and find out. So your finding alone will make you release. Otherwise, if you do not come to a conclusion, if you do not come to a right conclusion that you need not fight with ourselves, then the fight will go on. So you have to come to a conclusion. You have to come to a right conclusion that it is meaningless to fight with ourselves. So you may fight with the circumstances, fight with the physical things, but you should not fight with yourself. Fighting with ourselves is meaningless. So you have to understand the meaningless of our psychological fight. So if you understand intellectually or anything, then naturally the understanding will make you operate on that way. So here our understanding must be correct. Okay, namaste. Yeah, thank you very much. Okay. Thank you, Sanjay ji. We look forward to you for future occasions also. Next, Prem Kumar. Unmute pandran. Prem Kumar, ninga enga irundhu pesuringa nu solleenga recording ku useful ah irukum. நான் என் பேர் வந்து பிரேம்குமார். நான் சிஎஸ்சி படிச்சிருக்கேன் சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில. இப்ப எனக்காக ஒரே ஒரு க்வெஸ்சன் இருக்கு. நான் இப்ப லாஸ்ட் ஒன் வீக்கா தான் உங்க வீடியோஸ் எல்லாமே பார்க்கணும்னே உங்க புக்ஸ படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா புக்ஸையுமே என்னோட சப்ஜெக்ட் எல்லாமே சாரோட புக்ஸ் எல்லாத்தையும் படிச்சோடனே எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஃபீல் கிடைச்சிது. எனக்கு ஒரே ஒரு க்வெஸ்சன் தான் ஐயா இருக்கு. இப்ப என்னன்னா, நான் சிஎஸ்சியில வந்து எனக்கு different kind, almost 4 years complete ஆயிடுச்சு. அதனால நான் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்றேன். ஆக்சுவலா 3 இயர்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணோம். இது வந்து 4 இயர்ஸ் ஆனதுனால கொஞ்சம் நான் ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்றேன். இப்போ பிஎஸ்சி ஒர்க் வந்து ஒழுங்கா உட்காந்து டிவியேஷன் இல்லாம பண்ணனா கண்டிப்பா முடிச்சிடலாம், இன்னொரு 6 மந்த்ல முடிச்சிடலாம்னு தெரியுது. பட் ஆனா டிவியேஷன் வந்து வந்துகிட்டே இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், சோசியல் மீடியாஸா இருக்கட்டும், இல்ல கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், ஒரு 2 ஹவர்ஸ் படிச்சாச்சு 2 ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி டிவியேஷன்ஸ் தான் இருக்கு. அந்த டிவியேஷன் கண்ட்ரோல் பண்ணா நான் கண்டிப்பா ஸ்ட்ரெஸ் ஆகலன்னு எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு. பட் அதனால ஓவர் கம் பண்ண முடியல. அதான் என்னோட க்வெஸ்சன். இப்போ என்ன இதோ வச்சு நீங்க என்ன கேக்குறீங்க? அதான் இப்போ என்னோட டிவியேஷன் வந்து நான் கண்ட்ரோல் பண்ணனும், என்னோட சப்ஜெக்ட்ல வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணனும். அவ்வளவுதான். இப்போ நீங்க சப்ஜெக்ட்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ணனும்னு சொன்னா சப்ஜெக்ட்னுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியணும். அதே நேரத்துல நீங்க அதுல இருந்து டிவியேஷன் ஆறதுனால வரக்கூடிய பாதிப்பை பற்றியும் உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கணும். அந்த அது டிவைட் ஆகிறதுனால நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு தெரிஞ்சுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த டிவியேஷன் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி நீங்கள் அதில் இன்வால்மெண்ட் ஆகிறதுல உள்ள இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அதில் கொஞ்சம் ஆர்வம் வரும். ஒரு இதில் ஆர்வம் வரணும், ஒரு இதில் ஆர்வம் குறையணும். அப்போ நீங்கள் அந்த மைனஸ் பாயிண்ட், இப்போ அந்த உங்களை கீழே இழுக்கிறதுல உள்ள மைனஸ் பாயிண்ட் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுன்னு சொன்னால் ஆர்வம் குறையும். அவங்கள கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுல உள்ள ப்ளஸ் பாயிண்ட் எல்லாம் தெரிஞ்சதுன்னு சொன்னால் ஆர்வம் கூடும். அப்போ நீங்கள் வந்து அதை பற்றி என்ன ஐடியாஸ் வச்சுருக்கீங்களோ அந்த ஐடியாவுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ரியாக்ஷனாக ஆர்வமும் வரலாம், சோர்வும் வரலாம். அப்போ ஆர்வம் வர்றா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸை கூட்டணும். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு இந்த டிவியேஷன் ஆகிறது வந்து சரியில்லைன்னுட்டு சொன்னால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றிய ஒரு ஐடியாவும் உங்களுக்கு இருந்துன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ரொம்ப போட்டு இது பண்ண வேண்டியதில்லை. அதை பற்றி ஒரு ஐடியா இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அதில் ஆர்வம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் எதில் ஆர்வம் வரணுமோ அதில் ஆர்வத்தை காட்டணும்.
ஆர்வம் வேண்டாத இடத்துல ஆர்வத்தை குறைக்கணும். அந்த மாதிரி நீங்க உங்க சப்ஜெக்ட் நீங்க எடுத்துக்கிட்டான்னா பிரேம்குமார் ஐயாவோட பேச விரும்புறவங்க, கேள்விகள் கேட்க விரும்புறவங்க ஹேண்ட்ஸ் ரைஸ் ஆப்ஷன் ஒன்று இருக்கு, அதை யூஸ் பண்ணுங்க. டாக்டர் ரமேஷ் இன்னைக்கு வந்திருக்கீங்க, இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நேத்து என்னமோ டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருந்தது, நீங்க பேசுறது இங்க கேட்காம போச்சு. சரி, அங்க கேள்விகள் வெயிட் பண்ணிட்டு இருக்கியா? நான் அங்க போறேன், ஸ்கிரீனுக்கு வர்றேன். ஸ்கிரீனுக்கு வந்திருக்காயா? ஆ, வந்திருக்கு. ஓகே, நான் படிக்கிறேங்க. ஐயா வணக்கம், ஐ ஆம் அமுத சிவகுமார் ஃப்ரம் ட்ரிச்சி, ரிட்டையர்டு டீச்சர். த்ரூ மை வெல்விஷர் ஐ கேம் டு நோ அபவுட் யுவர் புக்ஸ் அண்ட் வீடியோஸ் 6 months எகோ. இன் மை லிஷர் டைம் ஐ லிசன் யுவர் வீடியோஸ். ஐ அண்டர்ஸ்டாண்ட் வெரி வெல், but the problem is somehow through some link the pain I underwent through my nature is still staying inside my mind, and one accident I met combined, there are two problems, rendu problems sonnaanga combined rendu problems seithittu avarku problem vandirukke. All this I lost my sound sleep, even medication is not helping. My mind is always alert. I do all physical work till exhausted. I need your advice and guidance. Thank you. அதாவது இவர் வந்து தூக்கம் ப்ராப்ளத்தை சொல்றாரா? ஆமையா, அதாவது அவருக்கு ரெண்டு ப்ராப்ளம் வந்திருக்கு. அதாவது ஒண்ணு, ஒரு ப்ராப்ளம் முன்னாடி இருந்தது, அப்புறம் ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஆச்சு. ரெண்டு சேர்த்த பிரச்சனையினால அவருக்கு தூக்கம் போயிடுச்சு. மருந்து சாப்பிட்டாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. இப்ப நான் என்ன பண்றது, உங்க அட்வைஸ் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது இப்ப இதுல நாம தூக்கம்னுட்டே சொல்லி நம்ம ஒரு ஆர்டிக்கல் ஒன்று போட்டிருக்கிறோம். அந்த தூக்கங்கிற ஆர்டிக்கிளை கூட படிச்சு பார்க்க சொல்லுங்க நீங்க. அதாவது நம்ம நீங்க உங்க வாட்ஸ்அப்ல நீங்க உங்க இதை அனுப்புனீங்கன்னு சொன்னா அந்த பிடிஎஃப் ஃபைல கூட நாங்க அனுப்பி வைப்போம். அதாவது தூக்கங்கிறது நேச்சுரலாக தான் வரணும் மொழியே நம்ம முயற்சி பண்ணி கொண்டு வர முடியாது. இப்போ நீங்கள் தூக்கம் வேணுங்கிற டிமாண்டே தூக்கத்தை விரட்டி அடிச்சிடும். அதனால் தூங்கிறதுக்கு எந்த முயற்சியுமே நம்ம பண்ணக்கூடாது. நீங்கள் முயற்சிகள்லாம் கைவிட்ட நிலையில தான் தூக்கம் வரும். அதனால் தூங்குறதுக்குன்னு சொல்லி நம்ம கான்சியஸாக எந்த முயற்சியும் பண்ணக்கூடாது. தூக்கம் வந்தாலும் ஓகே, வரலனாலும் ஓகேங்கிற முடிவுக்கு நீங்கள் வந்துடணும். வந்துட்டு ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் தூக்கத்துக்கு விரோதமான வேலைகள்லாம் பண்ணணுங்கிற அர்த்தம் இல்லை. விழிச்சிருந்தா சீரியஸா என்னெல்லாம் பண்ணுங்களோ அந்த வேலையெல்லாம் பண்ணுங்கன்னு அர்த்தம் இல்லை. நீங்க படுக்கணும்னு சொல்லி நினைக்கிற நேரத்துல படுத்துருங்க, அவ்வளவுதான். ஒரு ரொட்டீன் டைம்னு சொல்லி நம்ம தூங்குறதுக்குன்னு சொல்லி நான் டைம் வச்சிருக்க நேரத்துல நீங்க ஒழுங்கா படுத்துருங்க. தூங்குறதுக்கான எந்த முயற்சியும் இல்லாதபடி ஜஸ்டா நீங்க படுங்க, அவ்வளவுதான். படுத்து நீங்க படுத்துருங்க, நேச்சுரலா தூக்கம் வருதான்னு பாருங்க. மற்றபடி மெடிடேஷன், நம்ம மெடிசன்ஸ் எல்லாம் யூஸ் பண்றதுங்கிறது எனக்கு அதை பத்தி ஐடியா இல்லை. அது நீங்க டாக்டர்கிட்ட தான் கேட்டுக்கிடணும். இப்போ நம்ம நேச்சுரலாக தூங்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னால், படுக்க வேண்டிய நேரத்தில் படுக்கிறத தவிர நம்ம வேற ஒன்றும் நம்ம அட்வைஸ் பண்ணலை. ரெண்டாவது, நீங்கள் தூங்குறதுக்கு கான்சியஸாக எந்த முயற்சியுமே பண்ணக்கூடாது, அதுவாக வர்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். தூக்கம் வந்துட்டு தான் வரலையான்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணணும்னா, திருப்பி திருப்பி வந்துட்டு தான் வரலையா வரணிட்டு நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னாலுமே ஒரு விழிப்பை கொண்டு வந்துடும். அதனால் நீங்கள் அதை வெரிஃபையே பண்ணாதுங்க. வந்தாலும் ஓகே, வரலானாலும் ஓகேங்க முடியல, நீங்கள் படுத்துருங்க. அதுதான் நம்ம சஜஷன், அதுதான். ஓகே, அமுத சிவகுமார் அவர்களே, அட் தி எண்ட் ஆஃப் இந்த ஐயா ஆன்சர் ப்ரோக்ராம்க்கு சே அரௌண்ட் 12 o'clock அங்கே ஃபோன் நம்பர் கொடுப்போம், ஜியோ மணி ஃபோன் நம்பர், சரவணன் ஃபோன் நம்பர் கொடுப்போம். அதை நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் அவங்ககிட்ட பேசிக்கலாம். பேசும்போது உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்டு இந்த தூக்கம்ங்கிற டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம், வேறு புக்கும் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு மோகன் பிரசாந்த்,
அவங்க ஐயாட்ட பேச விரும்புறாங்க அன்மியூட் பண்றேன் மோகன் பிரசாத் நீங்க ஐயாட்ட பேசலாம் ஹலோ ஐயா ஐயா சொல்லுங்க ஐயா வணக்கம் ஐயா நான் கோயம்புத்தூர்ல இருந்து கூப்பிடுறேங்க ஐயா சரி ஐயா நேத்து நான் வந்து ஒரு வீடியோ பாத்துக்கிட்டு இருந்தேன் ஐயா அப்ப ஜீவமணி சாரு சரவணன் சார் இருப்பாங்க அப்புறம் ஒரு மேடம் வந்து கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க எனக்கு அந்த வீடியோ பாக்கும்போது எனக்குள்ள திரும்ப ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சு ஐயா என்னன்னா இப்ப வந்துட்டு இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்ப அவங்க சொல்லுவாங்க இப்ப புது வீட்டுக்கு போறோம் அந்த சின்ன கிரக பிரவேசம் இல்ல ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி கோபம் போடுறாங்க இந்த மாதிரி எல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லாட்டினா கூட மத்தவங்க எல்லாம் பண்ண சொல்றாங்க அப்படிங்கிற கண்டி பண்றோம் ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வந்துட்டு யாரோ சொல்றாங்க உங்களுக்கு இந்த பரிகாரம் பண்ணாதான் இது சரியாகும் சொல்றாங்க அந்த பரிகாரம் பண்ண வேண்டியது எல்லாமே புறத்துல இருக்குது ஆனா எனக்கு வந்து புறத்துல அதுல பண்றதுக்கான இதுவும் இல்ல இருந்தாலும் அது பண்ணாம போயிட்டா நம்மளுக்கு ஏதாச்சும் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால நம்ம அதுல வந்து பண்றது மாதிரி இருக்கு புறமா இருந்தாலும் கூட நம்ம வந்துட்டு அதை கன்சிடர் பண்ணி நம்ம வந்துட்டு அந்த இடத்துல வந்து புத்தி வந்து முடிவெடுக்க முடியுது இல்ல இதுதான் நமக்கு தேவை அந்த புத்தியோட முடிவெடுக்கிறது வந்து கொஞ்சம் தடுமாற்ற அடையறதுனால தானே நமக்கு அந்த குழப்பங்கிறத எழுது அது எப்படியே நம்ம கரெக்டான முடிவு எடுக்க முடியும் அந்த நேரத்துல ஏன்னா நமக்கு வந்து உண்மையிலேயே வந்துட்டு இதெல்லாம் நமக்கு என்ன முடிவெடுக்கிறோமோ அதுக்கான உணர்ச்சிகள் நம்ம மனசு வந்து ஆட்டோமேட்டிக்கா ஜெனரேட் பண்ணுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்ப அந்த மாதிரி சில தர்ம சங்கடமான சுச்சுவேஷன்ல நமக்கு அந்த விஷயம் பிடிக்கல பிடிக்காத போது நம்மளுக்கு வந்துட்டு அதனால ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு பயத்தின் மேற்கொண்டு நம்ம வந்து பண்றது மாதிரி இருக்கு அது நம்ம வந்து இதுல என்னையா நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் இல்ல பொதுவா இந்த மாதிரி அதெல்லாம் அவாய்ட் பண்றவங்களுக்கு இப்படி எல்லாம் பயமே வராது இப்படி பண்ணாம போயிட்டதுனால ஏதோ ஆயிருமோங்கிற பயமே வராது அவங்களுக்கு அந்த மாதிரி இருந்துன்னா பிரச்சனை இல்லை நீங்க இப்படி இந்த மாதிரி பயம்லாம் வர்றதுக்கு ஸ்கோப் இருக்கிற மாதிரி இருந்தாலே நீங்க பேசாம பண்ணிட்டு போறது நல்லது அதையுமே பெரிய எக்ஸ்பென்சிவா பண்ணாதுங்க சும்மா ஃபார்மாலிட்டிஸ்க்கு ஏதாவது ஒன்று பண்ற மாதிரி ஏதோ ஒரு ஒரு சின்ன சடங்காச்சுற மாதிரி நீங்களே பண்ணி ஏதோ ஒரு இது பண்ற மாதிரி பண்ணிக்கிடுங்க சிம்பிளா எவ்வளவு சிம்பிளா பண்ண முடியுமோ இது வேற யாரையுமே எக்ஸ்ட்ராவா யாரையும் கூப்பிடாதபடி நீங்களே கூட சிம்பிளா வீட்டுல ஒரு பூஜை பண்ற மாதிரி அப்படி பண்ணிட்டு இது பண்ணாலே போதும் பெரிய அளவுல அதுவுமே நம்ம மனசை வந்து திருப்தி அடைகிறதுக்காக சொல்றீங்க அதான் நீங்க அதாவது உங்களுக்கு வந்து பண்ணாம போயிட்டா என்னதான் ஆயிருமோங்கிற ஒரு கேள்வி இருக்கிறவங்களுக்கு தான் இது அந்த கேள்வியே இல்லைன்னு சொன்னா நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல இல்லையா என்னால வந்துட்டு இது பண்ண தேவையில்லை அப்படிங்கறது அறிவு பூர்வமா எனக்கு புரிஞ்சாலும் பண்ணலைன்னா ஏதோ ஆயிருமோன்னு சொன்னா அந்த எண்ணம் வருது இல்ல அப்படி எண்ணம் வர்றதுனால நீங்க இதை பண்ணுங்கன்னு சொல்றோம் அந்த எண்ணமும் வராம இருக்கணும் இப்ப பண்ணாம இருந்தா என்ன ஆயிருமோன்னு ஒரு எண்ணம் வர்றதுனாலதான் உங்களுக்கு இதை பண்ண சொல்றோம் அந்த எண்ணம் வரலன்னா ஓகே நீங்க இதை பண்ணவே வேண்டியதில்லை அது புரியுதுங்களா அது மாதிரி நிறைய சிச்சுவேஷன்ல வந்து அப்ப ரெண்டு டபுள் மைண்டடா என்ன வரும்போது அப்ப வந்து நம்ம மனசை சாந்திப்படுத்துறதுக்காண்டி இந்த மாதிரி இதை பண்ணிக்கிட்டே இருக்கிறது ஈடுபாடு இல்ல பண்றதுலயும் ஈடுபாடு இல்ல பண்ணக்கூடாதும் விடவும் முடியல இந்த ரெண்டு இதுல வந்து மனசு வந்து ரொம்ப எப்படி பண்றது நீங்க பல லட்சம் பல செலவு பண்ணியா நீங்க அந்த மாதிரி பண்ண போறீங்க சிம்பிளா ஏதாவது ஒண்ணு பண்றது தானே சிம்பிளா ஒரு பூஜை மாதிரி பண்ணிட்டு போறதுல என்ன சில ஒரு அதிகபட்சம் பண்ணணும் ஒரு 100-200 ஆகும் அவ்வளவு அந்த மாதிரி தானே சிம்பிளான ஒரு எக்ஸ்பென்சஸ் அவ்வளவுதான் இது ஒரு மேட்டரே இல்லை சும்மா நீங்களே கூட சும்மா பண்ணி ஒரு விளக்கேத்தி வச்சு ஏதோ ஒன்று சிம்பிளா பண்ணா கூட போதும் வீட்டில் உள்ளவங்களே பண்ணாலே போதும் வேற யாரையுமே வெளியிருந்து கூட கூப்பிட்டு வச்சு யாரையும் பண்ணணும்னு அவசியம் இல்லை சிம்பிளா நீங்களே ஒரு சின்ன ஒரு பூஜை மாதிரி பண்ணிட்டோன்னு சொன்னா மொத்தத்துல வந்து ஒரு தெய்வீக சக்தியை கூப்பிட்டு நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு உள்ள போறீங்க அவ்வளவுதானே சிம்பிளா கூட முடிச்சுக்கலாம் நீங்க ரொம்ப பெரிய எக்ஸ்பென்சிவா இல்லாதபடி நீங்க அங்க உங்களுக்குன்னு சொல்லி எப்படியாவது ஒரு பூஜை ரூமோ அல்லது ஏதாவது ஒரு வழி ஒரு ஹாலோ இருக்கும் அந்த ஹாலில் உங்களுக்கு பிடித்தமான படங்களை வச்சு ஒரு விளக்கு போட்டு வச்சு எல்லாரும் மாலையை போட்டு வச்சுட்டு நீங்க பாட்டுக்கு போயிடலாம் சிம்பிளா போகும் ரொம்ப பெரிய அளவுல பண்ண வேண்டியது அது அது சரிங்கய்யா சில நேரங்களில் நம்மளுக்கு வந்து அந்த பரிகாரமே நமக்குள்ளேயே வந்து ஒரு மூட நம்பிக்கையா தோணுங்கிற போது நம்ம அது கம்பல்ஷன் பேர்ல பண்ணிட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு அந்த மூட நம்பிக்கை இருக்கும் போது அப்ப அந்த நம்ம அந்த நேரத்துல வந்துட்டு அது நம்மளுக்கு அப்படித்தான் மனசுல வரும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை பண்ண தேவையில்லை அப்படின்னு கூட எடுத்துட்டு போலாமா ஐயா எடுத்துட்டு போலாம் அது நமக்கு மனசு வந்து இயல்பு அந்த மாதிரி இருக்கு அதனால அப்படித்தான் நமக்கு தோண ஆரம்பிக்கும் நம்ம அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை அப்படியே எடுத்து அப்படியே முடிவு எடுத்துக்கலாம் அப்படி எடுத்துக்கலாம் அப்ப இந்த புத்தி வந்து நம்ம எந்த மாதிரி நம்ம வந்து முடிவெடுக்கிறோமோ அந்த முடிவுக்கு ஏத்த மாதிரி உணர்ச்சிகளும் நம்மளுக்கு ஆற்றலும் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து மனசு கொடுத்துரும் அப்படித்தானே சரிங்கய்யா அப்புறம் எனக்கு இன்னொரு க்வெஸ்சன் வந்துச்சுங்க அப்ப வந்து இந்த ஒரு சிலவங்க வந்துட்டு மனசுல வந்து எதை பற்றி குழப்பிக்கிறது இல்ல ஆனா புறத்துல மட்டும் செய்யறாங்க அப்ப புறத்துல வந்து அவங்க வந்து எல்லாமே தப்பு தப்பாவே அதாவது எப்படின்னா மக்களுக்கு அடுத்தவங்களுக்கு ஏமாத்துறது துரோகம் பண்றது இல்ல ஏதோ நிறைய விஷயங்கள் பண்றாங்கன்னு சொல்லி அவங்க மனசை போட்டு குழப்பிக்கிறது இல்ல அப்ப புறத்துல இப்படி வந்து தவறுகளா பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அவங்களை பொறுத்த வரைக்கும் மனசளவுலயும் ஃப்ரீயா இருக்கிறாங்க புறத்தளவுல தப்பா இருக்கிறாங்க அதர்மத்துக்கும் நியாயத்துக்கும் உட்படாமே இருந்துட்டு வாழ்க்கை ஃபுல்லா வாழ்றாங்க இல்லையா அப்ப இவங்களுக்கு எல்லாம் வந்து அப்ப இப்படி இருக்கிறாங்களே அப்ப வந்து கடவுள் எதுவும் தண்டனை கொடுப்பாரா இல்ல அவங்களுக்குள்ள என்ன அப்படியா இருக்கிறாங்க
அவங்க தான் ஃப்ரீயா கொடுக்குறாங்க அகத்தளவுலயும் ஃப்ரீ ஆனா புறத்தளவுல பண்றதெல்லாம் தப்பு இல்ல இப்போ நீங்க அவங்கள நீங்க எட்டி பாத்தீங்கன்னு சொன்னா உங்க கண்ணுக்கு தெரியறது மட்டும்தான் தெரியும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களால பார்க்க முடியாது அதனால நீங்க அடுத்தவங்களை பாக்குறத கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க உங்களை மட்டும் பாருங்க உங்களை பார்த்து நீங்க உங்களை சரி பண்றதுல நீங்க இது பண்ணுங்க ஏன்னா அவங்க அவங்க லாப நஷ்டம் அவங்களும் சேர்ந்தது அவங்க லாப நஷ்டத்துல ரொம்ப போட்டு குறுக்கிடாதுங்க அதனால நீங்க உங்களை மட்டும் நீங்க பார்த்து உங்களுடைய லாப நஷ்டத்தை நீங்க கணக்கு போடுங்க நீங்க ஆனஸ்டாவே இருக்கிறதுக்கு பாருங்க இந்த ஹானஸ்ட்னால ப்ராப்ளம் வந்தாலும் கூட அந்த ப்ராப்ளத்தை விட நல்லதா பயன்படுத்திக்கிடுங்க ஏன்னா நிறைய நேரங்கள்ல வந்து நமக்கு ஏற்புடைய ப்ராப்ளமே நமக்கு நன்மைக்கு தான் வரும் அதனால ப்ராப்ளம்ங்கிறது ஒரு பிரச்சனை இல்லை அது நமக்கு ஒரு ஒரு கஷ்டம் வந்ததுங்கிறது கஷ்டங்கள் எல்லாம் நமக்கு பனிஷ்மெண்ட்டே கிடையாது உண்மையில கஷ்டம் தான் நம்மளை வந்து மேல தூக்கி கொண்டு போகுது அதனால எல்லாத்தையுமே நீங்க பாசிட்டிவா எடுத்துக்கிட்டு நீங்க உங்க வாழ்க்கையை மட்டுமே நீங்க முன்னேறதுக்காக நான் ஒரு அமைப்பா வச்சுக்கிடுங்க சரிங்க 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 சில நேரங்கள்லயா என்ன தோணுது அப்படின்னா நம்ம நிறைய எண்ணங்கள் வரும்போது வந்துட்டு இது சும்மா அப்படித்தான் வரும் நமக்கு அதை விட்டுறலாம் அது ஒண்ணும் தேவையில்லை நமக்கு அதனால எந்த யூஸ் இல்லைன்னு சொல்லிட்டு விடும்போது ஒரு கட்டத்துல வந்துட்டு மனசுல என்ன தோணுதுன்னா நம்ம வர்றது எல்லாத்தையும் புறக்கணிச்சுட்டு போறோமா இக்னோர் பண்ணிக்கிட்டே இருக்கிறமே நம்ம அதுல இருந்து எஸ்கேபிசம் ஆறோமா இல்ல அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து எப்பயாவது ஒரு நேரம் தோணுதியா நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு கொடுத்து இம்பார்ட்டன் கொடுத்து ஆராயாம அதை விட்டுறோம் ஐயா சொன்ன மாதிரி வந்துட்டு அது அப்படித்தான் வரும் நம்ம இயல்பு அந்த மாதிரி இருக்கு அது நம்ம விட்டோம்னா தேவையான எண்ணங்கள் அதுவே வந்துடும் அப்படிங்கிற விடும்போது அப்ப எல்லா எண்ணங்களையும் நம்ம புறக்கணிச்சுட்டே இருக்கிற மாதிரி ஒரு என்னாவது ஒரு சூழ்நிலைகள் தோணுதியா மனசு இல்ல இப்ப எண்ணங்களை புறக்கணிக்கிறீங்களா எடுத்துக்கிட்டீங்களாங்கிற கேள்வி இல்ல செயலை புறக்கணிக்கிறீங்களா எடுத்துக்கிட்டீங்களாங்கிறதுதான் முக்கியம் செயல்களை நீங்க கரெக்டா செய்யணும் செயலை புறக்கணிக்க கூடாது எண்ணங்களை நீங்க எடுத்தாலும் ஓகே புறக்கணிச்சாலும் ஓகே செயல்கள்ல எப்படி இருக்கீங்கிறதுதான் மேட்டர் நீ அகத்தை பொறுத்த அளவுல அது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது நீங்க எடுத்தாலும் ஓகே புறக்கணிச்சாலும் ஓகேதான் செயலை புறக்கணிக்காதுங்க செயலை செய்ய வேண்டியதை செய்யுங்க அதுல புறக்கணிக்கிறதுக்கு உங்க எண்ணம் காரணமா இருந்துன்னு சொன்னா அந்த எண்ணத்தை கூட ரெகுலேட் பண்ணிடுங்க ஏன்னா செயல் கரெக்டா நடக்கணும் செயல்ல நீங்க விட்டுறக்கூடாது செயல்தான் அப்ப வந்து புறத்துக்காக நம்ம வந்து இந்த அகத்தை யூஸ் பண்றதோட மட்டும் நிறுத்திக்கிறணும் அந்த புறத்துக்காக நமக்கு தேவையான அந்த அகத்தை மட்டும் நம்ம யூஸ் பண்ணி என்னால பண்ணிக்கலாம் இப்ப வந்து நம்ம அகத்துல வந்துட்டு நம்மளுக்கு நம்பிக்கை தேவையில்லை விடாமுயற்சி தேவையில்லை இல்ல ஒரு ஒரு வில் பவர் தேவையில்லை ஆனா புறத்துக்கு வந்து இந்த எல்லாமே வந்துட்டு இந்த அகத்துல இருந்துதானே ஆகணும் ஆமா புறத்துக்கு எல்லாமே அகத்துல நீங்க வச்சுக்கத்தான் செய்யணும் அகத்தை உபயோகிச்சு புறத்தை நீங்க டீல் பண்ணத்தான் செய்யணும் அதை நீங்க பண்ணுங்க சரி அந்த இடத்துலதான் எனக்கு சின்ன ஒரு தெளிவு ஏற்பட மாட்டேங்குது ஏன்னா அகங்கிறது ஒண்ணுதான் அகத்துக்கான அகம் புறத்துக்கான அகம்னு ரெண்டு அகம் இருக்க போறது இல்ல இப்ப நீங்க உங்களுக்கு வருத்தமே வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா அது அகத்துக்கான அகமாயிருது ஒரு வருத்தத்தினால நீங்க வந்து ஒரு புறச்செயலை வந்து கரெக்டா செய்யறீங்க இந்த செயலை செய்யலன்னு சொன்னா நமக்கு பிரச்சனை ஆயிரும் நினைச்சு ஒரு வருத்தம் வருதுன்னா அப்ப அந்த வருத்தம் வந்து புறத்துக்கான ஒரு அம்சமா எடுத்து நீங்க அந்த செயலை நல்லா செய்யறீங்க அப்போ அப்போ அந்த புறத்துக்கான அகம்னிட்டு எடுத்துக்கிடுங்க நம்ம வருத்தமே படாம இருக்கணும் கோபமே படாம இருக்கணும் பயமே இருக்காம இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது அகத்துக்காக மட்டுமே அந்த அகத்தை பயன்படுத்துறீங்க அது வேண்டாம் ஓகே ஓகே ரெண்டுமே வந்து பின்னி பிணைஞ்சுதான் இருக்குது அகத்துக்கான அகமும் புறத்துக்கான அகமும் ஆமா அதாவது அகத்து அது மொத்தத்துல அகம்னிட்டு இருக்கு புறம்னிட்டு இருக்கு நீங்க அந்த அகத்தை வந்து நேச்சுரலா வருது அது புறத்துக்காக மட்டும் பயன்படுத்திக்கிடுங்க அகத்தை அகத்துக்காக பயன்படுத்தாதுங்க சரிங்க சரிங்க ஐயா கடைசி முறையோ கேள்வி மட்டையா அந்த நம்ம வந்துட்டு இப்ப வர்றத வந்துட்டு நம்ம வந்து அந்த புத்தி வந்து டிசைட் பண்ணது இல்லையா அந்த டிசைட் பண்ற இடத்துல சில நேரங்கள தடுமாற்றம் ஏற்படுறது மாதிரி இருக்குது இங்க இதை நம்ம இக்னோர் பண்ணிடலாம் இதை தேவையில்லாம தான் வருது இல்ல இதை வந்து நம்ம வந்து புறத்துக்காக யூஸ் பண்ணிக்கலாங்கிற அந்த ஒரு புத்தி தீர்மானிக்கிறதுல வந்துட்டு ஒரு தெளிவு இல்லாம இருக்குதுயா அது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்துருமா இல்ல எப்படி இல்ல அது தெளிவு இல்லாம இருந்தா இருந்துட்டு போட்டோம் இப்ப என்ன தெளிவா இருக்கும் போது நீங்க கரெக்டா இது பண்ணுங்க ஏன்னா எல்லாருக்குமே வந்து தெளிவான அளவுல புத்தி வேலை செய்யணும்னுட்டு நம்ம ஒன்னும் ஹார்ட் அண்ட் ஃபாஸ்டா ஒரு ரூல ஃப்ரேம் பண்ண முடியாது தடுமாற்றம் இருக்கத்தான் செய்யும் உங்களுக்கு முடிஞ்ச அளவுல நீங்க அதை எடுத்து செயலுக்கு பயன்படுத்திக்கிடுங்க ஒரே ஒரு கேள்வி என்னஞ்சுன்னா உங்களை சரி பண்றதுக்கு உங்க புத்தியை பயன்படுத்தாதுங்க உங்களை பொறுத்த அளவுல நீங்க ஃப்ரீயா விட்டுருங்க புறத்தை சரி பண்றதுல சிலதுகள் வந்து உங்களுக்கு உங்களுக்கு தகுதியான ஒரு பாதையை காட்டும் தகுதி இல்லாத பாதையை காட்டும் அப்போ தடமா செயல்படுத்துறதுல கூட தகுதி தடுமாற்றங்கள் ஏற்படலாம் அதனால அது கொஞ்சம் காலப்போக்கில் நீங்க அதை மேம்படுத்திக்கிடுங்க அவ்வளவுதான் இது பண்ண வேண்டாம் ஓகே ஐயா அப்ப நம்ம இந்த முறைகளை வந்து நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து பிராக்டிக்கலா இதை நடைமுறைப்படுத்தும் போது நம்மளுக்கு வந்துட்டு நம்மளோட இயல்புமே வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இயல்பு வந்துட்டு ரொம்ப பயப்படுற இயல்பாவோ ரொம்ப குழம்புற இயல்பாவோ ரொம்ப வந்துட்டு முடிவெடுக்க தெரியாம அந்த மாதிரி ஏதாச்சும் அந்த இயல்பு வந்து நாளடைவுல நம்மளோட இயல்பு மாறுமா ஐயா கண்டிப்பா நிச்சயமா மாறும் நிச்சயமா மாறும்
ஓ நம்மளோட இயல்பு நம்மள அறியாமே அது வந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வந்து கண்டிப்பா வந்துரும். ஆமா ஆமா. அதான் நீங்க உங்களுக்கு நீங்களே சண்டை போடல பாத்தீங்களா, உங்களுக்கு நீங்களே சமாதானமா ஆயிருந்ததுனால அது எல்லாமே மாற ஆரம்பிக்க ஆரம்பிச்சு. உங்களுக்கு உங்களோட இயல்பே கம்ப்ளீட்டா மாறும். ஓ சரிங்க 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 சரிங்க. அப்ப நம்ம வந்து அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணாம விட்டுட்டாலே அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்கா அதோட நேச்சுரல், அதாவது அந்த தவறா நமக்கு வந்து முன்னாடி இருந்து இயல்பு பிடிக்காட்டினா கூட நம்மள அறியாம ஒரு அற்புதமான ஒரு இயல்பு வந்து நமக்கே வந்து நம்மள அறியாம ஏற்பட்டுரும். ஆமா, அதான் நீங்க எல்லாத்தையுமே வந்து நீங்க மனப்பூர்வமா ஏற்றுக்கிடுறீங்க, உங்களுடைய தப்பும் தவறுகளையுமே கூட மனப்பூர்வமா ஏற்றுக்கிடுறீங்க. ஏற்றுக்கிடும் பொழுது உங்களுக்கு அகத்துக்குள்ள ஒரு சமாதான அம்சம் ஏற்பட்டுருது. அப்ப அந்த சமாதானமான அம்சத்துல எல்லாமே மாற்றம் ஏற்பட ஆரம்பிச்சு. ஓ சரிங்க சரிங்க சரிங்க. அப்ப நம்ம எப்பவுமே வந்து புறத்துல வந்துட்டு என்ன செயல்கள் செய்யணுமோ அதுக்காக மட்டுமே இந்த அகத்தை யூஸ் பண்ணிக்கிட்டா போதும். மத்தபடி அகத்தை நம்ம வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிடலாம். அந்த புறத்துக்காக அந்த அகத்துல என்ன வேலை இருக்கோ அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறோம், இல்ல அதை வந்துட்டு நம்ம அப்படியே வந்து இக்னோர் பண்ணிக்கிறோம், அந்த அகம் தேவையில்லை. ஆமா அப்படிங்கிற மாதிரி நம்ம போயிட்டு இருக்கோம். அப்படிதானங்க? அவ்வளவுதான். சரிங்க சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. இன்னொரு கேள்வி வந்துச்சுங்க, ஆனா அது என்னன்னு மறந்து போச்சுங்க. நினைவு வந்தா கூட நீங்க பழையபடி வாங்க. கொஞ்சம் நவீன் சுந்தர் அவங்க ஐயாட்ட பேச விரும்புறாங்க, அன்மியூட் பண்றேன். நவீன், நீங்க ஐயாவோட பேசலாம். ஐயா. ஐயா சொல்லுங்க. ஐயா நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? ஐயா வணக்கம் ஐயா. உங்களோட வீடியோ ஆக்சுவலா விருதுநகர்ல இருந்து பேசுறேன் ஐயா. அந்த வலியை நம்ம மனப்பூர்வமா ஏற்றுக்கிடும் பொழுது அதை எதிர்த்து நம்ம போராடுறது இல்ல. அப்போ நமக்கும் அந்த வலிக்கும் இடையில ஒரு உடன்பாட்டு உணர்வு நமக்கு ஏற்பட்டுருது. அந்த அப்படி ஒரு இது பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அங்க ஒரு ப்ராசஸிங் நடக்குது. அது நம்ம வந்து கற்பனையா பண்றது இல்ல, அது நிதர்சனமா நடந்ததை நம்ம எக்ஸ்பிரஸ் பண்றோம். அப்படி அதுக்கும் அப்படி நடக்கிறதுக்கும் ஸ்கோப் இருக்குங்கிறத நம்ம சொல்றோம். பட் இருந்தாலும் இத வந்து ஒரு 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 ப்ரிலிமினரியா அல்லது ஒரு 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 ட்ரையல் அண்ட் எரரா பண்ணி பார்க்கலாம். இது வந்துக்கா நம்ம வந்து நீங்க பல்வரிக்கும் போதெல்லாம் இதே பண்ணுங்கன்னு நம்ம அட்வைஸா எடுத்துக்கலாம். சரியா சரியா. அப்புறம் இந்த இது அப்ப உங்க அந்த ஸ்பீச் நம்ம கொஞ்ச நேரம் இது பண்றப்ப எதுவுமே பண்ணாம என்ன கேஷுவலா இருக்கப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க உங்க புக்ல, என்னன்னா நம்ம மனசு வந்து ஃபர்ஸ்ட் நிழல் மாதிரி, அந்த மனசுல ஒரு திரை வந்ததுக்கு அப்புறம் நம்ம நிழலை ஃபர்ஸ்ட் பிடிச்சிருக்கிறோம், அந்த உண்மையை மறந்துடும் அப்படின்னு சொன்னும் போது எனக்கு ரொம்ப கேஷுவலா இருந்துச்சு. என்ன ஏரியாமே மனசு வந்து அது ஒரு போக்குல அந்த இதுலயே போயிருச்சு. எந்த விஷயத்திலயே மனசு நான்ற அதுல தங்க மாட்டேங்குது. ஆனா சில உலகியல் விஷயங்களை கையாளும் போது என்ன ஏரியாம அந்த ஈகோ வந்து கொஞ்சம் ரைசன் ஆயிருதுயா. அது எப்படி சொல்ல தெரியல, எனக்கு வார்த்தையில எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியல. பட் எனக்குள்ள ஏதோ ஒரு இன்னர் ஜேர்னி வருது, அது எனக்கு ஏதோ புரிஞ்சுக்க முடியுது. முன்னாடி இருந்த மாதிரி இல்லாம ஏதோ கொஞ்சம் நம்ம சும்மா இருந்தாலே மனசு எந்த சச்சரவும் இல்லாம ஃபிக்ஷன் இல்லாம ஓடிடுது. பட் வந்து வெளியில விஷயங்களை ஹேண்டில் பண்ணும்போது திருப்பி நார்மலா ஒரு நார்மலான சர்க்கம்ஸ்டன்ஸ் வரும்போது திருப்பி அந்த டென்ஷன் இது எல்லாம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சிருது. அதுக்கு என்ன பண்ணலாம் எங்க? இல்ல நீங்க உங்களுடைய மனசை வந்து நீங்க சரி பண்ணணும்னுட்டே நினைக்க வேண்டாம். அது இயற்கை நிட்டு எடுத்துடுங்க. உங்க மனதில் உள்ள அது பிளஸ்ஸோ மைனஸோ அதை இயற்கை நிட்டு எடுத்துக்கிடுங்க. அதுல குறை காணணும்னு அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் உங்களுடைய எக்ஸ்பிரஷன்ல அடுத்தவங்களுடைய செயல்கள்ல நீங்க செய்ய வேண்டிய செயல்கள், அடுத்தவங்களுக்கு நீங்க பண்ணக்கூடிய செயல்கள் இதுகள்ல நீங்க அது அறிவுபூர்வமா செய்யறது தானே. அறிவை பயன்படுத்தி செய்யும் பொழுது செய்யக்கூடியதான் நம்ம செய்வோம். இப்போ ஒருத்தருக்கு வந்து நமக்கு கோபம் தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். கோபம் வந்துன்னு சொன்னா நீங்க அடுத்தவங்கள எல்லாம் கோபத்துல உடனே எல்லாரையும் அடிச்சிடுறீங்களா? சிலவங்க கிட்ட நீங்க இப்ப கோபத்தை எக்ஸ்பிரஸ் பண்ற மாதிரி சில வார்த்தைகள் எல்லாம் சொல்லுவீங்க. சிலவங்க கிட்ட நீங்க அடிக்க கூட செய்யலாம்.
சிலவங்கள்ட்ட வந்து நீங்க கோபத்தை காட்டாம எக்ஸ்பிரஷனே பண்ணாம கூட இருந்துருவீங்க. இப்போ உங்களுக்கு வந்து இந்த எக்ஸ்பிரஷன்ல வந்து ஒரு ஒரு நாகரிகம் இருக்கணும் அவ்வளவுதான். நம்ம என்ன நமக்கு என்ன எமோஷன் இருக்கோ அந்த எமோஷனை எக்ஸ்பிரஸ் பண்றதுல ஒரு நாகரிகம் இருக்கணும். என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிற ஒரு அறிவுடைமையோட நீங்க செயல்படணும். உங்க உள்ள இருக்கக்கூடிய எமோஷன்ஸ் வந்து அதுக்கு நீங்க எந்த இதையும் பண்ண இந்த உணர்வு நமக்கு வரலாமா அந்த எமோஷன் நமக்கு வரலாமா நீட்டெல்லாம் நம்ம கேள்வி கேட்க வேண்டியது அது இயற்கைன்னு எடுத்துக்கிடுங்க. வரக்கூடியதை எக்ஸ்பிரஸ் பண்றதுல மட்டும்தான் நீங்க நாகரீகத்தை கடைபிடிக்கணும் அறிவுடைமையை கடைபிடிக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய எமோஷன்ஸ்ங்கிறது அது இயற்கையானதுன்னு எடுத்துக்கிடுங்க. நீங்க அதுக்கு நீங்க முழுக்க அனுமதி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னாலே அந்த இயற்கையான எமோஷன் ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே மொமெண்ட்ரி தான், அது தானாவே மறைஞ்சு போயிடும். அந்த எமோஷனோட சண்டை போட்டு இது எனக்கு இதை வச்சுக்கிடலாமா இப்படிப்பட்ட எமோஷன் எனக்கு வரலாமான்னு சொல்லி நீங்க உள்ள போராட ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா அப்பதான் அந்த எமோஷன் தேவையில்லாத எமோஷன் கூட அப்பந்தான் பலம் வருது. அது அதனால அது மோசமான எமோஷனா கூட இருக்கலாம், பட் இருந்தாலும் எல்லாமே மொமெண்ட்ரியா வந்துட்டு மொமெண்ட்ரியா போயிடக்கூடியதுதான். அது ஒரு மேட்டர் இல்ல அது. அதனால அதை பத்தி ஒரி பண்ண வேண்டியதுல உங்க கவனம் வந்து செயல்ல மட்டும் இருக்கட்டும். எமோஷன் வந்து இயற்கைன்னு விட்டுருங்க, எமோஷன் எல்லாம் இயற்கைக்கு விட்டுருங்க. செயல் வந்து செயற்கையானது, அது மட்டும் நீங்க கையில எடுத்துக்கிடுங்க. அதனால அறிவினுடைய பொறுப்புல செயல்களை விட்டுருங்க. சரிங்க, புரியுதுயா, புரியுது, ரொம்ப நன்றிங்க. சரி, தேங்க்யூ நவீன், தேங்க்யூ. நெக்ஸ்ட் ரமேஷ், ஃப்ரம் டாக்டர் ரமேஷ் ஃப்ரம் கரூர். நேத்துக்கு ரொம்ப ட்ரை பண்ணாங்க, இன்னைக்கு ஹோப் ஹி வில் சக்சீட். டாக்டர் வாங்க. வணக்கம், கேக்குதுங்களா? நல்லா கேக்குது. எனக்கு சில கேள்விகள் இருக்கு ஐயா கிட்ட. ஒண்ணு, இப்ப எல்லாரும் அவன் வேலைய தெளிவாகவும் குழப்பமின்றியும் இது இதுதான் இன்னையிலிருந்து செய்ய போறேன்னு ஒரு பட்டியலிட்டு அதை முழு மனசோட நிறைவாக செஞ்சு கொண்டு போய்கிட்டே இருந்ததுன்னா உலகம் மிகவும் இனிமையாகவும் தெளிவாகவும் இருக்கும். சரிங்களா ஐயா? சிலவங்க பாத்தீங்கன்னு சொன்னா நான் பண்றதான் கரெக்ட்னு சொல்லிட்டுதான் பிரச்சனை ஆயிருது. அதாவது சிலதுல வந்து நீங்க செயல்கள்ல பார்க்கும் பொழுது கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள்லாம் வேண்டியிருக்கும். நான் கரெக்ட் தான் பண்றேன்னு நினைச்சு ரொம்ப ஃபோர்ஸ் அதிகமாயிடக்கூடாது. அது அப்போ வந்து ஒரு வகையில ஒரு ஒருங்கிணைவா இருக்கணும், எல்லோட ஒன்றும் ஒருங்கிணைணும். நான் நல்லதுதான் பண்றேன்னு நினச்சி பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய மதங்களுக்கு இடையில கட்சிகளுக்கு இடையில நான் தான் நல்லது பண்றேன் என்னை மாதிரி யாரும் நல்லது பண்ண முடியாதுன்னு சொல்லி அதை ரொம்ப அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது பிரச்சனையை கொண்டு வர்ற மாதிரி ஆயிருது அது. அதனால அதுல கொஞ்சம் மாடரேட்டா இருக்கணும், சூழ்நிலைக்கு எது பொருந்ததுங்கிறத பார்த்து செய்யணும். செயல்களை பொறுத்த அளவுல நிதானங்கள் அறிவுடைமை எல்லாத்தையுமே கொண்டு வரணும். நல்லது நான் நல்லது பண்றேங்கிற ஒரு ஆவேசம் வந்துடக்கூடாது. நல்லதுங்கய்யா. ரெண்டாவது, இந்த கொண்டாட்டங்கள், ஆடல் பாடல், கலைகள், இசை, இதை பற்றி இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இல்லை, அது ஏதோ ஒரு வகையில் ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக ஏற்பட்டது. அந்த ரிலாக்ஸேஷனும் தேவைதான். இப்போ நம்ம வந்து உழைப்பு உழைப்புனிட்டே போகிறதுக்கு அந்த உழைப்புலேருந்து விடுபட்டு ஒரு நம்மளை ஒரு சமநிலைப்படுத்துறதுக்கு சில ரிலாக்ஸேஷன் தேவைப்படுது. இப்போ சொல்லப்போனால் ஒன்றும் முடியலைன்னு நம்ம டிவியை உட்காந்து பார்க்குறோம், ஒரு என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராம் எதாவது பார்க்குறோம், அதுவும் கூட அதோட சேர்ந்தது தான். அதனால அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை, அந்த மாதிரி வச்சுக்கிடலாம். அதுக்கு வேற வேற அதோடையும் பெரிய அளவில் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம பகவத் பாதை பொறுத்தவரையில் உள்ள சீரமைக்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை, புறத்தே இருக்கும் உலகை நம்ம சிறப்பாகவும் அறிவுபூர்வமாகவும் போயிட்டே இருக்க வேண்டியதான், உள்ள உட்காந்து ஆராய்ச்சி பண்ற வேண்டிய வேலைகள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. நம்மளை சரி பண்றதுக்கு வேலை இல்லை. புறத்துல நம்ம என்ன செய்யணுமோ செயல்கள்ல, நம்முடைய செயலா இருந்தாலும் சரி சமுதாயத்தினுடைய செயலா இருந்தாலும் சரி, அதை நம்ம ஒரு திட்டமிட்டு ஒரு முறைப்படி நம்ம செய்யறதுக்கு நம்மளால முடிஞ்சதை செய்யலாம். அப்ப இந்த விழிப்புணர்வு அப்படின்னு காலகாலமா சொல்லப்படுவதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க? விழிப்புணர்வு அல்லது அந்த பிரக்ஞை நிலை அல்லது ஒரு இருப்பு, இந்த மாதிரி எல்லாம் டெர்மினாலஜி நிறைய யூஸ் பண்றாங்க ஆன்மீகவாதிகள். விழிப்புணர்வோட இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த இது ஒண்ணுன்னு நினைக்கிறீங்களா ஐயா? இல்ல, அது அந்த இதே நமக்கு வேண்டியதே இல்லைங்கிற மாதிரிதான் தோணுது. ஏன்னா அந்த காலத்துல அதான் சொல்லியிருக்காங்க, நாங்களும் ஒரு காலத்துல விழிச்சு விழிச்சு கண்ணை விழிச்சே வச்சுட்டு இருந்தோம், கண்ணை மூடுறதுக்கு கஷ்டப்பட்டு கண்ணை திறந்தே வச்சுட்டு தான் இருந்தோம். அதெல்லாம் வேண்டியது இல்லை, அது அதெல்லாம் தேவையில்லை.
விழிப்புணர்வு அந்த மாதிரி டெர்மினாலஜியே வேண்டான்னு சொல்ல வரீங்க. இல்ல அந்த அதுக்காக நம்ம எந்த முயற்சியும் பண்ண தேவையில்ல. எந்த முயற்சியுமே அதுக்காக பண்ணணும்னு அவசியம் இல்லை. நாம அது இயற்கையா நமக்கு என்ன விழிப்புணர்வு இருக்கோ அந்த இதே போதும். நம்ம செய்ய வேண்டிய என்னன்னு சொல்லி சொன்னா செயல்களை நம்ம முறைமைப்படுத்திக்க வேண்டியதுதான். அகத்துல என்னெல்லாமோ வரும், வர்றது எல்லாத்தையும் ஃப்ரீயா விட்டுற வேண்டியதுதான். அந்த ஒரு முடிவுக்கு வந்தா போதும். அகத்தை வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணணும், ரெகுலேட் பண்ணணும்னுட்டு சொல்லி ஒரு இது ஒரு ஒரு முடிவுக்கு வராதபடி அகத்தை ஃப்ரீயா விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னா அது அகமே வந்து வேற ஒரு நல்ல நிலைக்கு போயிடும். அது இப்போ புறங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு முறைமைப்படுத்த தான் செய்யணும். இப்ப இந்த இப்ப அகத்திலேயே இப்ப பல்விதமான உணர்வுகள் ஒரு மனுஷனுக்கு வந்துகிட்டும் போயிட்டு இருக்குது. கோபம், ஆத்திரம், பொறாம இதெல்லாம் இல்லாம சில சமயம் அங்க எந்த உணர்வற்று ஒரு வெறுமை நிலை ஒரு நிறைவான நிலையும் அதுல இடையில இடையில வரத்தான் செய்யுது. அப்ப அதுதான் நம்மளுடைய உண்மையான நிலை என்று கருதலாமா? நம்ம அந்த பேக்ரவுண்ட்லதான் நம்ம ஒர்க் பண்றோம். இடையில இதெல்லாம் பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி ஒன்னொன்னு வரும் போகும், அதை நம்ம சட்டம் பண்ண வேண்டியது இல்ல. நமது இயல்பு நிலை என்பது களங்கமற்ற ஒரு வானம் போல, அதுல வர்ற மேக கூட்டங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா வானம் மாறுவதில்லைங்கிற மாதிரி நம்ம இயல்பு நிலையில நம்ம உண்மையாலுமே நிறைவா தான் இருக்கும், அமைதியா ஆனந்தமா தான் இருக்கும். அதுக்கு குந்தக விளைவிக்கும் இந்த உணர்வுகள் எல்லாம் வரும், வந்த சுவடு தெரியாமல் போய்கொண்டே இருக்கும். அதை கண்டுக்காம விட்டுட்டா அதுவே போய் அந்த இயல்பு நிலை எப்பொழுதுமே இனிமையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நம்ம வச்சுக்கிறதுல தவறு இருக்குதுங்களா? இல்ல, அதுதான் பொதுவாக அந்த ஆன்மீகத்துல அப்படிதான் ஒரு கான்செப்டை சொல்லி சொல்லி நம்ம அதை நோக்கி போராடுறதுங்கிற மாதிரி ஆகி போச்சுது. அதே வேண்டாம், அந்த இதே வேண்டியது இல்லை. அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க. நமக்கு வந்து புறத்துல மட்டும்தான், புறத்துல மட்டும்தான் வேலை இருக்கு. அகத்தை பொறுத்த அளவுல நேச்சுரலா எது வேணாலும் வந்துட்டு போட்டுன்னு சொன்னா அங்க ஃப்ளோயிங் தான் இருக்கணும், அப்பியரன்ஸ் அண்ட் டிஸ்அப்பியரன்ஸ் தான் இருக்கணும். எதையுமே இல்லாதபடி அது ஒரு அமைதியான நிலை கூட ஸ்டாக்னண்டா இருக்குதுன்னு சொல்லி சொன்னா அது நம்முடைய முயற்சி அங்க ஒரு நம்முடைய முயற்சி என்னுடைய கான்ட்ரிபியூஷன் அங்கே இருக்குதான் செய்யும். அது அதனால அங்க எதுவுமே தேவையில்லை. அது இயற்கையாவே இருந்துட்டு போட்டோம். அது அமைதி வந்தாலும் ஓகே, ஆர்ப்பாட்டம் வந்தாலும் ஓகேன்னு சொல்லி அகத்தை பொறுத்தளவுல அதை ஃப்ரீயா இயங்குறதுக்கு விட்டுறணும். நமக்கு வந்து நம்ம முடிவு எடுத்துக்கணும். அவ்வளவு சொன்னா இது இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி எந்த முடிவு எடுத்தாலுமே அது வந்து நம்மளை எங்கேயோ ஒரு இடத்துல பந்தப்படுத்திடும். அது அதனால சைக்கலாஜிக்கலா நம்ம ஃப்ரீயா இருக்கணும்னு சொன்னா எந்த முடிவுகளுமே எந்த முடிவான எந்த பாயிண்ட்டுமே வச்சுக்கக்கூடாது. அதை சுதந்திரம் மட்டும்தான் அங்க இருக்கணும். ஒழிய ஒரு எங்கேயோ இப்ப சொல்ல போனா நல்ல நிலைன்னுட்டு சொன்னாலே அது நம்மளை லாக் பண்றதுனால தான் அது. அதனால அங்க வந்து எந்த நிலையுமே அங்க ஒரு ஒரு ஃபிக்ஸடான நிலையே சரியானது இல்லை. அது நல்ல நிலைங்கிற பெயர் கொடுத்து ஒரு இடத்தையும் உணர்ந்தையோ நல்ல ஒரு புனிதமான நிலையை கற்பிச்சாலுமே கூட அது நம்மளை லாக் பண்றதுனாலதான் அது. இல்ல, இது இதுதான் என்னுடைய வீடு, நான் வீட்டுக்கு சென்று விட்டேன், வீடு அடைந்து விட்டேன், இதுல சுகமா இருக்கிறேன், தேவைன்னா வெளியே போயிட்டு வேலை பார்த்துட்டு திரும்ப நான் வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனாலஜி சொல்றாங்க. சரியில்லை, அது அந்த அனாலஜி சரியில்லை. நீங்க ஃப்ரீயா விட்டுருங்க, அவ்வளவுதான். ஃப்ரீயா விட்டீங்கன்னா அதுவா இருந்தா இருந்துட்டு போட்டோம். அது இயற்கையான நிலையா இருந்தா இயற்கையாவே இருந்துட்டு போட்டோம். நாம அதை செயற்கையா கொண்டாடுறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். அதனால அதுவா இருந்தா இருந்துட்டு போட்டோம். நாம முயற்சி பண்ணோம்னா அது செயற்கை நல்லதான் அது. அதனால நாமளை பொறுத்த கடைசியா ஒரு அருவி இப்படி எப்படி ஃபுளோவா ஓடுதோ, ஒரு ஆறு எப்படி ஓடிக்கிட்டு இருக்கோ, அதுதான் உண்மையிலே உயிரோட்டமான நல்லது. அப்போ உங்க மைண்ட் வந்து ஒரு உயிரோட்டமான ஒரு லிவிங் ரிவரா தான் இருக்கணும். மொழிய எங்கேயா ஒரு இடத்துல தேங்கி ஆகாயத்தை பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்குதுங்கிறதெல்லாம் வேண்டாம் நமக்கு. சரி, இறுதியா ஒரு கேள்விங்கய்யா, இப்ப நம்மளது உண்மையான கன்சர்ன் என்னவா இருக்கணும்னா உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் ஒரு டீசென்டான லிவிங் இருக்கணும், ஒரு அடிப்படை நோக்கம், அதாவது உடுக்க உடை, உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், ஒரு நல்ல குடிநீர் வசதி, சுகாதாரம், மருத்துவம், கல்வி, இது எல்லாருக்கும் தடை இல்லாம கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் உலகத்துல உள்ள ஒவ்வொரு மாந்தருடைய நோக்கமா இருக்கணும், சட்டப்படி, நியாயப்படி, தர்மப்படி. ஆனா இத பத்தி பேசுறது எல்லாத்தையும் நம்ம ஓரம் கட்டிட்டு எப்ப பார்த்தாலும் ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவாலிட்டி, மதங்கள், கடவுள், இத பத்தியே நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது நம்ம ஒரு மாயையான உலகத்துக்கு இட்டு செல்கிறது. ஆனா நடைமுறையில பெரும்பாலான வாழ்க்கை நரகமா தான் இருக்கு. அதை பத்தி நம்ம யாருமே கண்டுக்கிறது இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குங்களையா, அதை பத்தி என்ன சொல்றீங்க? இல்ல, அது காலங்காலமா இருக்குது, பட் இன்னும் இதுவரைக்கும் தீர்வு காணல. இப்ப நாம வந்து இதுக்கு நாம என்ன தீர்வு சொல்றோம்னு சொன்னா புறத்தை வந்து ஆர்மி கையில ஒப்படைச்சிருங்கன்னு சொல்லி நம்ம வேற ஒரு தீர்வு கொடுக்குறோம்.
மிலிட்ரி கர்ஃபு கையில் பொறுப்பை கொடுத்துருங்க, மிலிட்ரியே பார்த்துக்கிடும், உழைக்கிற வேலையை அவங்களே எடுத்துக்கிடுவாங்க. நீங்கள் எல்லாரும் இப்போ சொல்ல போனான்னு இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு அந்த காலத்து மா இதில் சொல்ல போனான்னு ஒரு ஜமீன்தாருக்கு பையனாக நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுடுங்களேன், உங்களுக்கு வந்து 7 கிராமம் உங்களுக்கு சொந்தமாக இருக்குது, நீங்கள் என்ன உழைப்பு பண்ணுவீங்க? ஒரு உழைப்பும் பண்ண மாட்டீங்க. நிறைய வேலைக்காரங்களை வச்சு நீங்கள் வேலை செஞ்சுட்டு நீங்கள் பாட்டு ஹாயாக உட்காந்து டிவியை பார்த்துக்கிட்டு நீங்கள் என்ஜாய்மெண்ட்டில் உட்காந்துட்டு இருப்பீங்க. இப்போ அந்த மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த உழைக்கிற வேலை எல்லாத்தையுமே ஆர்மி கையில் கொடுத்துடலாம். நாம் எல்லாருமே ராஜா வீட்டு பிள்ளை மாதிரியே உட்காந்துருக்கலாம் வீட்டில். ஆனால் என்னன்னு சொன்னால், எல்லாருமே ஒரு ஆர்மியில் ஒரு 10 இயர்ஸ் சர்வீஸ் பண்ணணுங்கிறது ஒரு ஜெனரல் ரூல் அது, அப்படி வச்சுக்கலாம். ஒரு ஆர்மியில் எல்லாருமா இருந்து சொல்லப்போனான்னு சொன்னால், ஆர்மியை கம்ப்ளீட்டாக சிவில் ஆர்மியாக மாற்றிட்டாலே போதும். நம்ம ஒரு நாடு வந்து இன்னொரு நாட்டோட போர் புரியறதுங்கிறது அந்த காலத்துல இருந்தது, இப்ப இந்த காலத்துல அநாகரிகமானது அது. அதனால எல்லாருமே வந்து இந்த ஆர்மியாக்காக என்னன்னு சொன்னா, ஆர்மியை கொண்டு வந்த ஆர்மி எல்லாத்தையுமே சிவில் ஆர்மியா மாத்திரலாம், மாத்தி உழைக்கிற பொறுப்பெல்லாம் ஆர்மி கையில கொடுத்துடலாம். நாம எல்லாருமே ராஜா வீட்டு பிள்ளையாவே மாறிடலாம். இருந்துட்டு நீங்க லைஃப நல்லா வாழுங்க, ஆரோக்கியமா வாழுங்க, நல்ல வாழ்க்கையே வாழுங்கும்போது உழைக்கிறது அவங்க உழைக்கிறாங்க, என்ன வேணுமோ அதை அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா நாமளும் தான் 10 வருஷம் ஆர்மியில் தானே இருக்க போகிறோம், எல்லாருமே ஆர்மியில் இருக்க போகிறோம். 10 வருஷத்துக்கு மேலே அங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு உழைக்கிற வேண்டிய வயசில் ஒரு 10 வருஷம் உழைச்சா போதும், நான் உலகமே சொர்க்கமாயிருமே, அந்த மாதிரி பண்ணிட்டு போறேன். இப்போ இப்போ இந்த பெருகி வரும் ஜாதி பற்று, மதப்பற்று, இனப்பற்று, மொழிப்பற்று, நாட்டுப்பற்று, ஏதோ ஒரு பற்றுங்கிற ரீதியில் மனிதர்களை துண்டாடி கொண்டு அவர்களுக்குள் வெறியேற்றி கொண்டு இருக்கும் நிலைமையை கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் எப்ப மாறும்? அதுக்கு நம்மளுடைய பங்களிப்பு என்ன? எல்லாமே அறிவு தான். அறிவு வந்து சரியா வேலை செஞ்சதுன்னு சொன்னா அறிவுக்கு விரோதமானதெல்லாம் போயிடும். அதனால அறிவுடமையே இது பண்ணாலே போ, இதெல்லாம் அறிவுடமை இல்லாததுனால ஏற்படுற விளைவு தானே. இதெல்லாம் தேவையில்லைன்னு சொன்னா, இப்ப அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு கூட்டம் சேர்க்கறதுக்காக ஏதோ ஒரு உணர்வுகளை தூண்டி விட்டு ஒரு கூட்டத்தை சேர்க்கறதுக்கான ஒரு முயற்சியில அந்த மாதிரி நல்லமா பண்றாங்க. அதெல்லாம் அறிவுடைமை மலர மலர இந்த அறிவினங்களான விஷயங்கள் எல்லாம் போயிடும். நன்றி ஐயா. நன்றி. நன்றி சார். Thank you very much doctor. Thank you sir. So we look for your participation further. Okay, next சுபராஜா, உங்களை அட்மிட் பண்றேன். உங்களுடைய வீடியோவை நீங்க கொஞ்சம் ஆன் பண்ணிக்கங்க. உங்களுடைய முழு பேரும், எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கங்கறத சொல்லிட்டோம்னா ரெக்கார்டிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சுபராஜா நீங்க பேசலாம். ஓகே சார். சார் நான் சுபா பேசுறேன் சார், தூத்துக்குடியில இருந்து. சரி அம்மா சொல்லுங்க. சார் இப்போ நீங்க சொல்லி ஐயா இப்போ நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க இந்த பல்வலி சம்பந்தமா சொல்லிட்டு இருக்கும்போது மனோ ரீதியா உடன்பாடு ஏற்பட்டதுனால அது சீக்கிரமா சரியாயிடுச்சு அப்படிங்க. அப்படிதானங்கய்யா? ஆமா. மனதையும் புறக்கணிக்கணும்னு சொல்றீங்க, மனதில் உடன்பாடும் ஏற்படணும்னு சொல்றீங்களே, இல்ல இப்ப இது வந்து புற அம்சமா தானே இருக்குமா? மனசை வந்து புறக்கணிக்கிறதுங்கிறது மனசுக்குள்ள எப்படி இருக்கணும்னு சொல்லி, இப்ப நமக்கு பயம் வருது, கோபம் வருது, வருத்தம் வருதுன்னு சொல்லி சொன்னா அப்படியே இல்லாம இருக்கணும்னு சொல்லி நம்ம நினைக்கிறதுங்கிறது நம்ம மரணத்தை ஏத்து போராடுறது இந்த மாதிரி ஆயிருது. இப்ப இது என்னன்னா, எனக்கு ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா சரியாகணும் உங்களுக்கு பயம் இருக்கு, பயமே வரக்கூடாதுன்னு நினைச்சோன்னு சொன்னா பயத்துக்கு நம்ம மனதுல ஏற்கனவே பயம் இருக்கு, பயம் இல்லாம இருக்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா வந்த பயத்துக்கு எதிராக போராட ஆரம்பிச்சிடுறீங்க. நீங்க மனசு அந்த பயத்தை நீங்க மனப்பூர்வமா ஏற்றுக்கிறதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கிறது இயற்கை தான் வந்திருக்கு நீட்டு சொல்லி எடுத்துட்டீங்கன்னா நீங்க மனப்பூர்வமா அதோட இணைஞ்சுக்கிட்டீங்க. அப்படி மனப்பூர்வமா இணைஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அந்த பயம் ஆட்டோமேட்டிக்கா அது போயிருது. அது இதுல நீங்க வேற ஏதாவது உதாரணத்தை சொல்லுங்க, சொல்லி வேணா கேளுங்க. எனக்கு காது இறைச்சல் இருக்குங்க, அவங்ககிட்ட நேர்லயே ஒரு தடவை கேட்டிருக்கேன். காது இறைச்சல் வந்து இருந்துகிட்டே இருக்கும், மேக்ஸிமம் டைம் இருக்கும் ஒரு நாளைக்கு. எப்போவாது ரொம்ப பிஸியா ஒர்க் பண்றதுனால அதை கவனிக்க முடியாது, மத்தபடி எப்பவுமே ஒரு இறைச்சல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஏற்றுக்கிட்டதுனால அது கியூர் ஆச்சுன்னு சொன்னா பரவாயில்ல,
நீங்க மனப்பூர்வமா ஏற்றுக்கிட்டோம் அது கியூர் ஆகலைன்னு சொல்லி சொன்னா நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மெடிசன் ஏதாவது அல்லது டாக்டர்ஸ் கன்சல்ட் பண்ணா தானே சரியா இருக்கும். இப்ப நாமளும் சொல்றது ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரி உள்ளது. நீங்க மனப்பூர்வமா ஏற்றுக்கிறதுனால அது கியூர் ஆயிடுச்சுன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரி பண்ணி பார்க்கலாம். எடுத்த எடுப்புல எல்லாத்துக்குமே டாக்டர்ஸ்ட உடனே அவசியம் இல்லை, நீங்களே இப்போ பண்ணி பார்க்கலாம். அப்படியே நீங்க உங்க அது கேட்கலன்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்கு போறது தானே நல்லது. மற்றவங்களுக்கு சொல்றதுக்காக சொல்லப்பட்ட அணுகுமுறை அது. அதனால இது வந்து கண்டுபிடிச்சது எல்லாரும் கண்டுபிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு வகையில நமக்கு அங்க ஒண்ணும் பண்ண தேவையில்லங்கிற மாதிரிங்கும்போது மனசு ஃப்ரீயா விட்டுறோங்கறதுதான். மனசு ஃப்ரீயா, ஏன்னா நிறைய பேர் என்னன்னு சொல்லிச்சோம்னா மனசுன்னா என்ன செயல்னா என்னங்கும்போது நிறைய பேர் செயலை தான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு ஒன்னும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சும்மா இருன்னு சொல்லி சொன்னா ஒரு செயலுமே செய்யாம சும்மா இருக்கிறதுங்கிற மாதிரிதான் நிறைய பேர் அப்படிதான் இது பண்ணிட்டாங்க. உண்மையிலே மனசை பொறுத்த அளவுல சும்மா இருக்குன்னு சொல்லி சொன்னா அங்க மனசாக்கா சும்மா இருக்க போறது இல்ல, மனசு அமைதியா இருக்கிறது இல்ல, அது என்னதோ பண்ணிட்டு இருக்கு. அந்த அதனுடைய சுதந்திரத்துல நம்ம குறுக்கிடுறது இல்லைங்கும் பொழுது அந்த சுதந்திரத்திலே அது தன்னைத்தானே சரி பண்ணி எடுத்தது. அப்போ அந்த மாதிரி இது வந்து நிறைய இதுகள் வந்து நாம வந்து விஷயத்த நம்ம விளங்கிட்டோம்னு சொன்னா அப்புறம் அடுத்தவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ற பர்பஸுக்காக சில டெர்மினாலஜி சில இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா சொல்ல சொல்ல ஒரு டெர்மினாலஜி ஃபார்ம் ஆயிட்டது அப்படி. நன்றி. நெக்ஸ்ட் 16606 நம்பர்ல இருக்காங்க, பேருக்கு மாத்தறேன், அன்மியூட் பண்றேன், நீங்க பேசலாம் ஐயா கூட நீங்க பேசலாம். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். எங்க இருந்து பேசுறீங்க? நாகர்கோவில் ஐயா. சரி ஐயா, கேள்வி என்னன்னா ஒரு நாலு கேள்வி இருக்கு ஐயா. சவுண்ட் கேட்கல, பேச ஆரம்பிக்கிறேன். நீங்க டச் பண்ணீங்களா? நீங்க மியூட் பண்ணிட்டீங்களா? இங்க அன்மியூட் ஆக மாட்டேங்குது. நீங்க நீங்க பேசுறது கேட்காது. நீங்க வந்து அங்க மியூட் பண்ணிருக்கீங்க, ஓபன் பண்ணிக்கங்க. ஓகே, இப்ப பேசுறது கேக்குதா ஐயா? இப்ப நல்லா கேக்குது. ஐயா வணக்கம். ஐயா ஒரு கேள்வி, நாலு கேள்வி இருக்கு, ஒவ்வொரு கேள்வியா கேக்குறேன். இந்த பிரவாகமாக எண்ணங்கள் ஓடுதுன்னு சொல்றீங்க இல்லையா, அது வந்து ஒரு காலகட்டத்துல வந்து அந்த பிரவாகமாக ஓடக்கூடிய எண்ணங்கள் வந்து ஸ்டாப் ஆகி ஒரு மௌன நிலையை சந்திக்குமா, இல்லது நம்ம இறக்கும் வரைக்கும் அந்த பிரவாகமான எண்ணங்கள் ஓடிட்டு தான் இருக்கும்? அது கடைசி வரைக்குமே அது பிரவாகமாக தான் ஓடிட்டு இருக்கும். இறக்கும் வரைக்கும் அந்த எண்ணங்கள் பிரவாகமாக ஓடிட்டு தான் இருக்கும். ஆமா ஆமா ஆமா. சரிங்க. அது ரெண்டாவது கேள்வி, இப்ப நம்ம நடந்து போய்கிட்டு இருக்க சமயத்துல இப்ப ஒரு சுவர்ல வந்து ஏதாவது பாக்குறோம், ஒரு காட்சி ஏதோ ஒண்ணு தெரியுது, அது ஏதோ ஒண்ணு உறுத்தலாகவும் நிறைய எண்ணங்களை உருவாக்கிட்டே இருக்கு. இப்ப நான் அந்த காட்சியை பாக்குறேன், அது என் நிழலு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப நிழலு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல சமயத்துல எனக்கு இந்த பிரவாகமா போகக்கூடிய எண்ணங்கள், நிறைய எண்ணங்கள் ஸ்டாப் ஆயிடுச்சு, ஸ்டாப் ஆகுது. இப்ப எண்ணங்களுக்கு இப்படி ஒரு பலம் இல்லாம போயிடுது. இப்ப அது மாதிரி இந்த எண்ணங்கள் பலமற்று போயிட்டுனா பிரவாகம் கூட ஓடக்கூடிய நிலை தொடருமா, இல்ல இப்படி அகத்துல முயற்சி செய்யாம இருக்கணும்,
அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சமயத்துல இந்த அந்த சுவர்ல தெரியக்கூடிய நிழல் மாதிரி அந்த எண்ணங்கள் வந்து வெறும் பொய் அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா அந்த பிரவாகமா ஓடக்கூடிய எண்ணங்கள் ஸ்டாப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல, எண்ணங்கள் ஸ்டாப் ஆச்சுன்னா நீங்க வாழ்க்கையே வாழ முடியாது. இப்ப நீங்க தூங்கும் போது உங்களுக்கு எண்ணம் தேவையில்ல, நீங்க விழிச்சிருக்கிற நேரத்துல எல்லாம் எண்ணங்கள் இல்லாதபடி உங்களால எதுவுமே பண்ண முடியாது, செயல்படவே முடியாது. அதனால எண்ணங்கள் கண்டிப்பா வேணும், எண்ணங்கள் இல்லாம வாழ முடியாது. எண்ணங்களுடைய வேகம் குறைவா இருக்கலாம், சுழல் குறைவா இருக்கலாம், ஃபோர்ஸ் குறைவா இருக்கலாம், பட் எண்ணங்களே இல்லாம வாழ முடியாது. அதனால எண்ணங்கள் தேவைதான். அந்த எண்ணங்கள் வந்து இப்ப நமக்கு ஒரு புறம் சார்ந்ததுனாலதான், புறம் சார்ந்த எண்ணங்கள் தான் வந்துகிட்டே இருக்கு. இந்த புறம் சார்ந்த எண்ணங்கள் வந்து நிஜம் அப்படிங்கறதுனாலதான் இந்த எண்ணங்கள் பிரவாக நிலைகளாக எண்ணங்களாக வந்துகிட்டு இருக்குதா, இல்ல புறம் சார்ந்த எண்ணங்கள் எல்லாம் நிஜம் இல்ல அப்படிங்கிற புரிதல் வர சமயத்துல அந்த பிரவாகமாக போகக்கூடிய எண்ணங்கள் ஸ்டாப் ஆயிருக்கு? இல்ல, நீங்க அதை ஸ்டாப் பண்ணணும்னுட்டு என்ன இருக்கு? அதாவது நாம வந்து ஸ்டாப் பண்றது அவசியம்னுட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா ஒருவேளை ஸ்டாப்பாக கூட செய்யும். ஸ்டாப் ஆகிறதுனால உங்களுக்கு வாழ்றதெல்லாம் சிலதெல்லாம் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்ய முடியாமல் போயிடும். எண்ணங்களே இல்லாமலும் கூட வாழலாம். அது சில நமக்கு வந்து உண்மையிலே சப்போஸ் வந்து எண்ணங்களே அவசியம் இல்லைன்னுட்டே நீங்க ஒரு மனசுல ஒரு எண்ணம் வச்சிருக்கீங்கன்னு வச்சுடுங்களேன், அந்த மாதிரி எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா எங்கேயோ ஒரு சந்தர்ப்பத்தில் எண்ணங்களே கூட ஸ்டாப் ஆகிற கூட வாய்ப்பு இருக்கு. அதனால அது நமக்கு வேண்டியதில்லை. இந்த அப்படி இருந்தா நீங்க செய்ய வேண்டிய வேலைகள், ரொட்டீன் வேலைகள்லாம் செய்ய முடியாம போயிடும். நீங்க அப்படியே முடங்கி அப்படியே கூட ஏதாவது சமாதி நிலைக்கு கூட போய் உட்காந்து கூட உட்காந்து வேண்டிய நேரம் கூட வந்துடும். அதனால அது நமக்கு வந்து இது பிராக்டிக்கலாட்டு கொஞ்சம் யோசிக்க சமயத்துல இப்ப எனக்கு புறம் சார்ந்த விஷயங்கள் ஒரு விஷயங்கள் தான் நம்முடைய எண்ணங்களாகவே நமக்கு ஓடிக்கிட்டே இருக்கு, பிரவாகமாக வந்துகிட்டே இருக்கு. இப்போ நமக்கு அந்த புறம் சார்ந்த எண்ணங்கள் வந்து அவ்வளவு பலமா இருக்க காரணம் என்ன? அந்த முதல் தாட்ஸ், அதாவது நமக்கு இந்த முதல் தாட்ஸ்லயே அதை கண்டுபிடிச்சு அதை நம்ம நசுக்க முடியாதா? ஏன் இப்ப அது வந்தா வந்துட்டு போட்டுமே இப்ப என்ன கட்டுப்பிடிச்சு உங்களுக்கு? உங்களுக்கு வேலைகள் வந்து பாதிக்கிற மாதிரி ஏதாவது இருந்துன்னு சொன்னாதான் எண்ணங்கள் வந்து உங்களுக்கு தொந்தரவா எடுத்துக்கிடலாம், உதவிகரமா எடுத்துக்கலாம் தானே. உங்களுக்கு உதவி செஞ்சதுன்னு சொன்னா உதவிகரமா எடுத்துக்கிடுங்க. அது தேவையில்லாம வருதுன்னுட்டு நீங்க ஒரு ஃபீல் பண்ணீங்கன்னாலே தேவையில்லாத எண்ணங்கள் உங்களை விட்டு போயிடும். நீங்க எடுத்துக்கிட்ட பொறுத்தானே, நீங்க வந்து தேவையில்லாத எண்ணம் வந்துகிட்டு இருக்குன்னு நினைச்சீங்கன்னு சொன்னாலே தேவையில்லாத எண்ணங்கள் அண்ணா ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிரும். அது அதுக்காக நீங்க சும்மா ரேண்டமா ஏதாவது ஒரு எண்ணங்கள் வந்ததுன்னா அது ஒரு மேட்டரே இல்லாது. நீங்க அது ஒரு வந்தா வந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டீங்கன்னு சொன்னா அது மீனிங்லெஸ்ஸா போயிடும். அது அதுக்கு ஒரு அது வெயிட்டே இருக்காது, உங்களே ஒன்றும் பண்ணாது. அது இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டீங்கன்னு சொன்னா அது வெயிட்டே இல்லாம போயிடும். நீங்க அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே வேண்டாம். அது நம்மள நமக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிரும்னு நினைச்சாலும் நெகட்டிவா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துரும், அல்லது அது நமக்கு உதவிக்கு வந்திருக்குன்னு நினைச்சாலும் இது ஒரு வகையான இம்பார்ட்டன்ஸ் போறோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, தேவையில்லைன்னா நீங்க கண்டுக்கிடாதுங்க. அதுவாக்கு வந்துட்டு அதுவாகவே போயிடும், அது வந்ததும் தெரியாது போறதும் தெரியாதுங்கிற மாதிரி போயிடும். இன்னொரு கேள்வி ஐயா, இந்த பிரவாகமாக ஓடக்கூடிய எண்ணங்களை சரி செய்யறதுக்கு அகத்துல ஏதும் இல்லை அல்லது சொல்லற சும்மாயிரு அப்படிங்கிற உபதேசம் எல்லாமே வந்து முயற்சி பயிற்சி செய்து முடித்தவனுக்கா அல்லது அவனுடைய அருள், அதாவது இறைவனுடைய அருள் உள்ளவனுக்கு மட்டும்தான் சாத்தியமா? வழங்கல நீங்க, அதாவது இப்போ என்ன இன்னொருட அந்த கேள்வியை சொல்லுங்க. பிரவாகமாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய எண்ணங்களை சரி செய்யறதுக்கு அகத்துல ஏதும் இல்லை அப்படிங்கிற உங்களுடைய உபதேசம் அல்லது சொல்லற சும்மா இரு அப்படிங்கிற உபதேசம், ஏதாவது எதுனாலும் உபதேசம்னாலும் இந்த உபதேசம் முயற்சி பயிற்சி செய்து முடித்தவனுக்கா அல்லது அவனுடைய அருள், அதாவது இறைவனுடைய அருள் உள்ளவனுக்கு மட்டும்தான் இது சாத்தியமா? இல்ல, இப்ப இறைவனுடைய அருள் யாருக்கும் இல்லாம இருக்கா? எல்லாருக்கும் இறைவனுடைய அருள் இருக்க தானே செய்யுது. அதனால நம்ம வந்து இப்ப மொத்தத்துல இப்ப உங்களுக்கு என்ன தேவைங்கிறத பாருங்க. நீங்க மனசை போய் சரி பண்ணணும்னுட்டு சொல்லி நமக்கு ஒரு வேலையே கிடையாதுங்கிற ஒரு முடிவுக்கு வாங்க. இதுல வந்து தாட் வருதோ வரலையோ வேற விஷயம். மனசை பொறுத்த அளவுல அதை இயற்கையா விட்டுருங்க. அது எப்படி வேணாலும் இயங்கிட்டு போட்டுன்னு விட்டுருங்க. செயலை இயற்கையா விட்டுறாதுங்க. நம்ம செய்ய வேண்டிய செயல்களை இயற்கையா எப்படி நடக்குதோ நடந்துட்டு போட்டுன்னு விட்டுறாதுங்க. செயற்கை அது வந்து நாமளா செஞ்சுக்கிட்டது தான். சிலதுகளை நம்ம அதிகபட்ச வேகத்துல செஞ்சிருக்கலாம் அல்லது செய்யாம சிலதை விட்டுருக்கலாம். அப்போ புறத்தை பொறுத்த அளவுல நம்ம செய்ய வேண்டியது எதுன்னு தீர்மானம் பண்ணி நம்ம செய்யணும். அகத்தை பொறுத்த அளவுல நமக்கு எதையாவது நம்ம இப்படி இருந்தா நல்லா இருக்குமா அப்படின்னு தான் நல்லா இருக்குமேன்னு சொல்லி அப்படி என்றதுதான் தப்பு. அது எப்படி இருந்தாலும் ஓகேங்கிற முடிவுக்கு வந்துருங்க. அதுவா இயங்கட்டும்,
அதுவா ஏங்கிறதுல நாங்க குறிப்பிடாதுங்க. நீங்க அதுக்கு சுதந்திரம் விட்டுட்டீங்கன்னு சொன்னாலே அது இயற்கையான சமநிலைக்கு அதுவே போயிடும். அது நாம இதை கொஞ்சம் சமன்படுத்தணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னா லைஃப் லாங்கா போராட்டம் ஆயிரும் அது. அதனால அகத்தை பொறுத்த அளவுல ஒரு சமநிலையை கொண்டு வரணும்னுட்டு முயற்சியே பண்ண வேண்டாம். அது இயற்கையான சமநிலைக்கு அது இடைஞ்சலாயிரும். அது அதனால அது இயற்கையாவே சமநிலைப்பட்டுரும். நீங்க அதுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா ஒரு இயற்கை சமநிலைக்கு அது போயிடும். ஒரு லிபரேட்டட் கண்டிஷனுக்கு போயிடும். அந்த லிபரேஷன் தான் வந்து இருக்கிறதுலே ஹையஸ்ட் ஸ்டேட்டே அதுதான். அந்த லிபரேட்டட் ஸ்டேட்டுக்கு மனசு போயிட்டுன்னு சொன்னா அதுதான் நல்ல நிலை. அது அது ஒரு அந்த நிலை வந்து ஒரு டைனமிக்கான ஒரு நிலை. அது அது இயற்கையிலே இயற்கையிலே இருக்கு. இப்போ நம்ம எல்லாருமே வந்து நீங்க குழந்தையா இருக்கும்போது பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க உங்களை அரேஞ்ச் உங்க மனசை வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருந்தீங்களா? இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி இந்த தாட் வரலாம் இந்த தாட் வரக்கூடாதுன்னு சொல்லி உங்களை அரேஞ்ச் பண்ணிட்டா இருந்தீங்க. அப்போ உண்மையில அந்த நிலையில தான் நீங்க நல்ல நிலையா இருந்தீங்க. அதான் உண்மை. அந்த இன்னோசன்ட் ஸ்டேட் வந்து இயற்கையிலே எல்லாருக்கிட்டையும் இருக்கு. அது நம்ம ஒருத்தவரும் இழக்கல. அது எப்பவும் நம்மகிட்ட தான் இருக்கு, இப்பவும் நம்மகிட்ட தான் இருக்கு. அந்த நிலை வந்து நம்முடைய உண்மையான இயற்கையான நிலை அதுதான். அந்த குழந்தை என்ன நிலையில நம்ம பிறந்து வந்தோமோ அதுதான் உண்மையான நம்முடைய இயற்கையான நிலை. அது இப்ப நம்ம வந்து அந்த மனசை வந்து அதனாலோட செயல்படுறதுக்கு அந்த குழந்தையாவே மாறிட வேண்டியதுதான். புறத்துக்கு நாம குழந்தையா இருக்கக்கூடாது. புறத்துக்கு உங்களுடைய அறிவு அத்தனையும் பயன்படுத்துங்க. எப்படி ஆர்கனைஸ் பண்ணணுமோ அரேஞ்ச் பண்ணணும் பண்ணுங்க. உங்களை அரேஞ்ச் பண்ற வேலையே கிடையாது. குழந்தை உங்களை பொறுத்தவரை நீங்க குழந்தையா மாறிடுங்க. அடுத்தது அந்த நீங்க இப்ப சொன்ன பதில்ல இருந்தே ஒரு கண்டினியூவாட் ஒரு கேள்வி ஐயா. நான் பேசுறது கேக்குதுல? கேக்குது கேக்குது. அதாவது அகத்துல சரி செய்ய வேண்டியது ஒன்றும் இல்லை, புறத்தில் சரி செய்ய முயற்சி தேவை என்பது அகத்தில் நான் என்பதை கொன்று புறத்தில் நானை சுதந்திரமாக அலைய விடுவது போல தெரிகிறது அல்லவா? நம் அகத்தை பொறுத்தவரை புறம் சார்ந்த எண்ணங்கள் பிரவாகமாக ஓடுகின்றன. அப்படி என்றால் புறத்தில் இந்த நான் என்னும் முயற்சியை சுதந்திரமாக அலைய விட்டு வளர விட்டு அகத்தில் மட்டும் முயற்சி தேவையில்லை என்றால் அது சாத்தியமா? அதாவது இதுல நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். அதாவது என்னன்னா நீங்க எங்க வேலை இருக்கு எங்க வேலை இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சு போதும். நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா நீங்க அகத்துல உங்களுக்கு வேலையே இல்லை அது இயற்கைன்னுட்டு சொல்லி எடுத்துட்டீங்கன்னு சொன்னா அங்க வேலையே இல்லை. இதை எப்படி சரி பண்ணணும் என்னங்கிற வேலையை நமக்கு இல்லாம போயிடும். அது இயற்கையாவே செயல்பட ஆரம்பிச்சிடும். இப்போ புறத்துல அப்படி நம்ம விட முடியாது. புறத்துல நம்ம இது பண்ணத்தான் செய்யணும். புறத்தை செயல்படும் பொழுது அங்க நான்கிற உணர்வு இருக்கத்தான் செய்யும். நான் எனக்கு தகுந்த மாதிரி இது இப்படி நடக்கணும், எனக்கு தகுந்த மாதிரி இப்படி நடக்கணும்னு கூட நம்ம வச்சுக்கிடலாம். அப்படி இருந்தா தான் அங்க செயல்பட முடியும். இப்போ அகத்தை பொறுத்தளவுலையுமே நாம என்ன ஆர்கனைஸ் பண்ணோம்னு சொல்லி சொன்னா இந்த உணர்ச்சி வரலாம் இந்த உணர்ச்சி வரக்கூடாதுன்னு சொன்னா அங்கேயும் நான்கிற உணர்வு வரத்தான் செய்யும். அதனால அங்க உள்ள நான்கிற உணர்வு வந்து ஒரு முக்கியமான ரோலே கிடையாது. அங்க எல்லாமே ஒண்ணுதான். புறத்தை பொறுத்தளவுல நான்கிற ஒரு ரோலை கூட எடுத்து நீங்க செயல்படலாம். அப்ப புற அம்சம் வேற அக அம்சம் வேற. அகத்தை பொறுத்தளவுல ஃப்ரீயா இயங்குறதுங்கிற மாதிரி பாத்துக்கணும். இப்ப மொத்தத்துல வந்து நம்ம ரொம்ப டெக்னிக்கலா நம்ம போட்டு இது பண்ணிட்டு நடக்கிறத விட நம்ம இதுல கிரக்ஸா என்னன்னு சொல்லி சொன்னா உங்களை நீங்க கீழே வச்சிருங்க. மனசை பொறுத்தளவுல சரணாகதிங்கிற லெவலுக்கு வந்துருங்க. அங்க எல்லாமே இறைவன் செயலையும் எடுத்தாலும் சரி இல்லைன்னா தானா நடக்கக்கூடிய செயலையும் எடுத்தாலும் சரி அகத்தை பொறுத்தளவுல நேச்சுரலா இருக்கிற மாதிரி பாத்துக்கிடுங்க. புறத்துல நீ உங்க செயலாவே வச்சுக்கிடுங்க. என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. நான்கிறது செயலா கூட வச்சுக்கிடுங்க. ஒரு தர்ம நியாயத்தை பின்பற்றுங்க. இப்ப அந்த புறத்துல வந்து எல்லா செயலும் வந்து என் செயலாகவும் அகத்துல வந்து அது சரண்டர் இறைவன் செயலாகவும் எடுக்கும்போது அங்க புறத்துல இருக்கக்கூடிய நான் அதாவது என் செயல் அப்படிங்கிற நானுங்கிற ஒரு முயற்சி எப்பவுமே அகத்துல புறம் சார்ந்துதான் நம்மளும் அகத்துல வாழ்றோம். அப்போ அங்க மட்டும் முயற்சி இருக்கு நான் இருக்கு அகத்துல மட்டும் முயற்சி வேண்டாம் சொல்ல சமயத்துல அது சாத்தியமாகுமான்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும். நீங்க இந்த நீங்க இப்ப வாழ்ந்து பாருங்க உங்களுக்கே அது விளங்கும். அது கடைசியா ஒரு க்வெஸ்சன் ஐயா. இப்ப அகத்துல வந்து நம்ம உணர்வை சரி செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்றது கூட ஒரு முயற்சி ஆகாதா? அதாவது அகத்துல கண்டுபிடிக்க முயற்சி கிடையாது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அது எந்த எண்ணங்களையும் நீங்க சரி பண்ண வேண்டாம் அப்படி அதுவாட்டு இயங்கட்டும் அப்படிங்கறது கூட ஒரு முயற்சி கிடையாதா? முயற்சி கிடையாது, ஒரு கண்டுபிடிப்பு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ரெண்டாவது அப்படி பிரவாகமாக ஓடக்கூடிய மனநிலை சரி செய்யாமல் போக சமயத்துல எல்லாருமே சொல்றாங்க. நேற்று வரைக்கும் சரவணா ஐயா பேசும்போது ஜீவமணி ஐயா பேசும்போது அது உங்களுக்கு சுகமா இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க யாத்தியோ. அப்ப அப்படி ஒரு சுகமா இருக்கா அப்படின்னு கேட்கும் போதே
அதுவும் ஒரு மனோலயம் கிடையாதா? இல்ல இருந்துட்டோம், என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம். அது வந்து மனோலயங்கிறது தவறு கிடையாது. மனோலயமே கூட மனோலயமே வரக்கூடாதுன்னுட்டு அர்த்தம் இல்லை. நம்ம வாழ்க்கையே மனோலயத்துல தானே இருக்கு. மனோலயம் இல்லாம வாழ்க்கையே கிடையாது. அந்த லயத்துல லாக் ஆயிடக்கூடாதுங்கிறதுதான். எல்லாமே வரட்டும் போட்டோங்கிற மாதிரி மொத்தத்துல என்னன்னு சொன்னா, மனசு வந்து சுதந்திரமாகணும். அது சுதந்திரம் ஆயிட்டுன்னு சொல்லி சொன்னா அங்க நம்ம வந்து கரெக்ஷன் ஒன்றும் பண்ணக்கூடாது. எந்த கரெக்ஷன் பண்ணாலும் அது லாக் பண்ண ஆரம்பிச்சிடும். அது அதனால மனசை பொறுத்தளவுல கரெக்ஷனோ லாக் பண்றதோ வேலையே தப்பாயிடும். மனசை பொறுத்தளவு சுதந்திரம் மட்டும்தான். ஒரே ஒரு லாங்குவேஜ் சொல்லான்னு சொன்னா, மனது வந்து சுதந்திரத்தோட சம்மந்தப்பட்டது. புறம்ங்கிறது புறச்செயல்கள்ங்கிறது சுதந்திரத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அங்கே ரெகுலேஷன், அங்கே வந்து ஒரு முறைமை, ஒழுங்கு, இது எல்லாம் வேணும். ஒழுங்குன்னு சொன்னாலே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ஆர்டர், சரி தப்பு எல்லாமே அங்கே வந்துடும். அப்போ புறத்தை பொறுத்தளவில் அத்தனையும் வச்சுக்கலாம். அகத்தை பொறுத்தளவு நீங்கள் எல்லாத்தையும் கேள்விக்கணும். சரணாகதினிட்டு வந்துருங்க, அவ்வளோதான். சரணாகதியை வந்து நீங்கள் எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணீங்களோ அப்படி டிரான்ஸ்லேட் பண்ணிவிடுங்க. வாழ்க்கையும் வாழ்க்கையும் சரணாகதியும் அணைச்சா எப்படி இருக்குமோ அப்படி அணைச்சிக்கிடுங்க. அந்த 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 முதல் குவஸ்டின், ரெண்டாவது குவஸ்டின் ஒன்று கேட்டேன் இல்லையா, அதில் தான் ஒரு சின்ன கான்ட்ரிபியூட்டில் என்னென்னா, இப்ப ஒரு சுவர்ல ஏன் நிழலை பார்த்துட்டேன், முதல்ல நான் நினைச்சேன் ஐயா பேச கேக்குது. இப்ப அந்த நிழல் பார்த்த பிறகு அது என்னுடைய நிழல் தான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச பிறகு உருவங்களோ எண்ணங்களோ, ஒரு அதை பத்தி உறுத்தலான எண்ணங்களோ, இந்த மாதிரி பிரவாகமா ஓட்டிட்டு இருக்கிற எண்ணங்கள் ஸ்டாப் ஆயிடுது. அப்போ எண்ணங்களுடைய எண்ணங்கள் எது, அது பொய்யா நிஜமா அப்படின்னு புரிஞ்சிட்டா இந்த பிரவாகமாக போகக்கூடிய எண்ணங்கள் நின்றுமாங்கிறது தான் ரெண்டாவது கேள்வி. இப்ப எண்ணங்கள் வந்து அகத்தை நோக்கியும் நீங்க எண்ணங்கள் ஏற்படலாம், புறத்தை நோக்கியும் எண்ணங்கள் ஏற்படலாம். எண்ணங்கள் வந்து பேஸ். எண்ணங்கள் இல்லாதப்ப நீங்க அகத்தையும் பார்க்க முடியாது, புறத்தையும் பார்க்க முடியாது. நீங்க அகத்தை நோக்கி எண்ணங்களை திருப்பினீங்கன்னு சொன்னா அங்கேயும் கூட ஏதோ கரெக்ஷனை டிமாண்ட் பண்ணிச்சுன்னு தப்பு. அதை நீங்க ஒரு நீங்க அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருங்க. அகமா அகத்தை பொறுத்தவரை உங்க முடிவு வந்து, உங்க புரிதல் வந்து என்ன சொல்லணும்னு சொல்லி சொன்னா, ஒன்னும் தேவையில்லாத இடத்துல நம்ம வேலையை நம்ம தேவை பண்றது தப்புங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா அது எப்படி இருந்தாலும் ஓகே. புறத்துல அப்படி நம்ம விட முடியாது. அப்போ அதே எண்ணம் தான். புறத்தை பொறுத்தளவுல எதையாவது ஒரு கரெக்ஷனையோ அல்லது சரி பண்றதையோ பண்ணிச்சுன்னு சொன்னா நம்ம அதை வச்சுக்கிடலாம், அதை செயல்படுத்திக்கிடலாம். அகத்துக்கு அந்த எண்ணம் வந்தனா அந்த எண்ணம் தவறுங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரியா, ரொம்ப நன்றி ஐயா, உங்களை சந்திச்சதிலும் பேசுறதிலும் ரொம்ப ஓகேயா. நன்றி பிள்ளை அவர்களே. மியூட் பண்றாங்களே ஐயா, டைம் ஆயிட்டுது. ஸோ அனைவரின் சார்பாக நான் ஐயாவிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா, நன்றி. வணக்கம் ஐயா, எல்லாருக்கும் வணக்கம்.